ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சுவையான ஹோட்டல் ஸ்டைல் சில்லி சிக்கன் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். முதல்ல 1/2 கிலோ சிக்கன், போன்லெஸ் சிக்கன் எடுத்திருக்கேன். இது சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணி நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. க்ளீன் பண்ண சிக்கனில் 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. அப்புறம் தேவையான அளவு உப்பு, 1 ஸ்பூன் கரம் மசாலா, 2 ஸ்பூன் சில்லி பவுடர், 2 ஸ்பூன் மல்லித்தூள், தேவையான அளவு கடையில் ரெடிமேடாக கிடைக்கிற சில்லி சிக்கன் பவுடர், 1 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், 2 ஸ்பூன் மைதா மாவு. நான் இன்றைக்கி கொஞ்சமாக ஃபுட் கலர் சேர்த்துருக்கேன். இது ஆப்ஷனல் தான், வேண்டான்னா சேர்க்க வேண்டாம். 1 ஸ்பூன் லெமன் ஜூஸ் சேர்த்துக்கிறேன். இதை எல்லாத்தையும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கலந்துக்கோங்க. நல்லா கலந்த பிறகு 1/2 மணி நேரம் இல்லைன்னா 1 மணி நேரம் நல்லா ஊற விட்டுருங்க. ஊறின பின்னாடி எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போது சுவையான சில்லி சிக்கன் ரெடி. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இதோ போல் வீடியோ பார்க்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.